உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்துக்கொள். நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது. கண்ணீர் சிந்தும் போது துடைக்க யாரும் வருவதில்லை. கவலை கொள்ளும் போது சிரிக்க வைக்க யாரும் வருவதில்லை. அறியாமல் ஒரு தவறை செய்து பார். உன்னை விமர்சிக்க ஒரு கூட்டமே ஓடி வரும். கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை. கவலை மலையளவு ஆகும்போது மனமும் மறுத்து போகும். நாளைய கவலை உங்களுக்கு வேண்டாம். முடிந்த சம்பவங்களை யோசிக்க வேண்டாம். இத்தகைய வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்கள். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. கவலைகளை நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி. தற்காலிகமாக ஆக்கினால் நீ புத்திசாலி. கவலையே இல்லாமல் வாழ்ந்தால் நீ ஞானி. அன்பானவர்கள் கோபப்பட்டால் நீ அமைதியாக இரு. ஒரு நாள் உண்மையை உணர்ந்து வரும்போது பேச வார்த்தைகள் தேவைப்படும். எந்த பெண் அதிகம் அழுகின்றாளோ அவளின் மனதில் சொல்ல முடியாத வேதனைகளும் கவலைகளும் நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, நமக்கான நேரம் வரும் வரை நாம் பிறர் தரும் வலியை பொறுத்துக்கொள்வது. இப்பொழுது அனுபவிக்கும் துன்பங்கள் நீங்கள் முன்னர் எடுத்த பொருத்தமற்ற முடிவுகளை காரணம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதீர்கள். நம்முடைய மனம் புண்படாதபடி மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோமோ அதே போலதான் நாமும் மற்றவர்களின் மனம் நோகாதபடி நடந்து கொள்ள வேண்டும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாக நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கம் அர்த்தமற்றது.